हाई फ्रेंड्स वेलकम बैक टू माय चैनल एजे मैथमेटिकल ट्यूटर नम चैनल इनके पाक टॉपिक पाती स्टैंडर्ड को स्टैटिस्टिक्स ना एक्सप्लेन पड़पे अब एक्सरसाइज सम्स ना वो समापे सो उदा डाउटा कमेंट बॉक्स कमेंट पड़ूंग इतनी अभी क्वेश्चन पुरीलें कंपा ना अभी तिरपी ना काम करें ना ना वीडियो ना न सपोज दयुजी कमेंट बॉक्स कमेंट पड़ेंगे नम चल फाती चेनल सब्सक्रेबा सब्सक्रेबिको नम चल फाती तमिलना गवर्मेंट एजुकेशन अप्डेट्स पटर लास्ट वन मंत ना कुछ बिजी आगे ना पड़ मुड़े सो इनमें ना वो वर वारे कंटिन्यूसा पटेटेंसुमें एस्पेशली एक्सरसाइज सम्स 9, 10, 11, 12 एक्सरसाइज सम्स ना पड़े सो नहीं सपोर्ट कोटें इतव सपोर्ट थैंक्स सपोर्ट नहीं कोटे सर ओके इनकी नम्बर एक्सरसाइज 8.1 पाक एक्सरसाइज 8.1 वो उम्मीद 8 सम्स एक्सरसाइज 8.1 वो फुला ये पी डिपेंड पड़ा अरिथमेटिक मीन ओके फर्स्ट अरिथमेटिक मीनना पाक फर्स्ट अरिथमेटिक मीन व्हाट इज मीन बाय अरिथमेटिक मीन अब पाती अरिथमेटिक मीन वो आवरेज अब अरिथमेटिक मीन वो आवरेज अब सरिया आवरेज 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 ऑफ नंबर्स ओके अरिथमेटिक मीन वो आवरेज सो टोटल वो अरिथमेटिक मीन मीन वो की वो अब पाती मेजर्स ऑफ सेंट्रल टेंडेंसी इन टॉपिक ओकेवा मेजर्स ऑफ सेंट्रल टेंडेंसी ओकेवा की मूणु सब्डिविशन फर्स्ट वन मीन नेक्स्ट मीडियन मोड ओकेवा इप्ली मूणु वरुम मेजर ऑफ सेंट्रल टेंडेंसी मीन मीडियन मोड मूणु वरुम अदुक्कु अडुत्तु एन्नन्ना इंद मीने मूणा पिरियुम मूणु टाइप्स इरुक्कु मीनलिये रा डेटा ग्रूप्ड डेटा अनग्रूप्ड डेटा ग्रूप्ड डेटा अनग्रूप्ड डेटा ओकेवा இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் எக்ஸ்பிளைன் பண்ண போற சம்ஸ் எப்படி நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத வந்து இதே மாதிரி மீடியமும் வரும் ரா டேட்டா குரூப் டேட்டா அன்குரூப் டேட்டா இதே மாதிரி மீடியமும் வரும் மோட்லயுமே வரும் குரூப் டேட்டா அன்குரூப் டேட்டா ரா டேட்டா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத வந்து நான் சொல்லி தரேன் ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு வந்து எக்ஸ்சஸ் 1. சாரி 8.1 சொல்லி தர போறேன் सो मीन के कैपिटे अभी नाम पाकपो सर अदारे अनुप डेटा ओकेवा इतना वो नयन स्टाडर इतना उमो टापिक्स इत वो 8.1 इत 8.2 इत 8.3 अवलोदा उमो चाप्टर्स ओवर सो नहीं नयन स्टाडर चाप्टर एप्टर नहीं पढ़ इवलोदा मीन मूँ वेरेटी आफ ग्रूप डेटा इन डेटा की कैपिटी फॉर्मला यूस पड़ा मीडियन अदार मोड को इवेदा चाप्टर स्टैटिस्टिक्स ओकेवा ईसिया सो फर्स्ट इनकी नम्बर पाकपो मीन पाती पाकपो ओकेवा मीन सो नहीं नयन बुक एचको अतीत नयत समचर कल बुक ओकेवा सो पाती सो नम वो नेक्स्ट समचे ना एड़ आरमचे फर्स्ट क्वेश्चन ना क्वेश्चन एल क्वेश्चन बुक पाको इन ए वीक टेम्परेचर ऑफ ए सर्टेन प्लेस इज मेजर्ड ड्यूरिंग विंटर आर एस फॉलोस ओकेवा और वार वो नाली टेम्परेचर अभी वह कुछ नहीं कार आवरेज मीन नहीं कूपिंग अगर कैंडिया विषय सरिया कुछ अभी वो पाको गिवन सरिया गिवन एल कैपिटो अभी एलिको
எழுதிக்கிட்டீங்கனா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் கண்டுபிடிக்கிறது என்ன கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும் சோ பாத்தீங்கனா இங்க இந்த क्वेश्चन ஃபர்ஸ்ட் क्वेश्चन எடுத்துக்கோங்க அது என்ன கொடுத்திருக்காங்க 26 டிகிரி செல்சியஸ் இது गिवन சரியா 24 டிகிரி செல்சியஸ் 28 டிகிரி செல்சியஸ் 31 டிகிரி செல்சியஸ் 30 டிகிரி செல்சியஸ் 26 டிகிரி செல்சியஸ் அண்ட் 24 டிகிரி செல்சியஸ் இதுதான் கொடுத்திருக்காங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்க மீன் டெம்பரேச்சர் டு ஃபைண்ட் மீன் டெம்பரேச்சர் என்ன கண்டுபிடிக்கணும் மீன் டெம்பரேச்சரை கண்டுபிடிக்கணும் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் இது வந்து एक्चुअली என்ன மெத்தட்ல இருக்குனா திஸ் இஸ் இதுதான் சொல்வாங்க ரா டேட்டான்னு சொல்வாங்க ரா டேட்டா இன் தி சென்ஸ் வந்து வெறுமனே டேட்டாஸ் மட்டும் கொடுத்திருப்பாங்க ஓகேவா குரூப்ஸ் இந்த இத்தனை அந்த இதெல்லாம் இதுக்குள்ள இது இல்ல அன்குரூப்ட்னா இத்தனை இதுக்கு வந்து இத்தனை பேர் இருந்தாங்க 40 மார்க்ஸ்க்கு 10 ஸ்டூடண்ட்ஸ் இருந்தாங்க 50 மார்க்ஸ்க்கு இத்தனை ஸ்டூடண்ட்ஸ் இருந்தாங்க அப்படிங்கறது வந்து குரூப் டேட்டா அன்குரூப் டேட்டா 10ல இருந்து 30 மார்க்குக்குள்ள இத்தனை ஸ்டூடண்ட் இருந்தாங்க 10 ஸ்டூடண்ட்ஸ் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அது குரூப் டேட்டா ஓகேவா இதுதான் டிஃபரன்ஸ் உங்களுக்கு சரியா சோ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த சமுக்கு வந்து நமக்கு மீன் ஃபார்முலா அதாவது வந்து மீன் ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி ரா டேட்டாக்கு மீன் ஃபார்முலா ஒரே ஃபார்முலா தான் மீன் இஸ் ஈக்குவல் டு சம்மேஷன் x y n என்னன்றது நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் xன்றது ஒவ்வொரு வேல்யூஸ் இந்த சம்மேஷன்னா என்ன சம்மேஷன்னா அடிஷன் சம்மேஷன்னா s u m m சொல்றோம் அந்த s sum sumனா என்ன அடிஷன் சோ சம்மேஷன் ஆஃப் x டிவைடட் பை n nன்றது நம்பர் ஆஃப் values so summation x na enadhu idhula enna la x irukku ellathiyume neenga add panum 26 plus 24 plus 28 plus 31 plus 30 plus 26 plus 24 how many number of digits 1 2 3 4 5 6 7 raw data kodutha ipdi dhaan neenga kandupidikkanum okay va சோ இது வந்து ஆட் பண்ணி நீங்க வந்தீங்கனா 26 plus 24 வந்து 50 50 plus 28 is 78 78 plus 31 is 78 plus 31 78 79 109 so 109 plus 30 is 109 plus 30 வந்து 139 இது ரெண்டு ஆட் பண்ணா 50 so 189 divided by 7 ஓகேமா so 7 into 27 வந்து 89 so 27 டிகிரி செல்சியஸ் தான் உங்களோட ஆவரேஜ் மீன் டெம்பரேச்சர் ஓகேவா இதுதான் உங்களோட ரிசல்ட் புரிஞ்சா ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் ரா டேட்டா அப்படின்னா இந்த மாதிரி டேட்டாஸ் கொடுத்துருவாங்க டைரக்டா ஸோ அதுதான் நீங்கள் ரா டேட்டான்னு சொல்வீங்க ஓகேவா இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருச்சு செகண்ட் ப்ராப்ளமும் ரா டேட்டா தான் ஆனால் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதை நம்ம என்னன்றதை பார்க்கலாம் சரியா த மீன் வெயிட் ஆஃப் 4 ஃபேமிலிஸ் இஸ் 60 கிலோகிராம் 3 of them have the weight 56 kg, 68 kg, 72 kg respectively. Find the weight of the 4th number. அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா mean weight of whole family க்கு கொடுத்திருக்காங்க. mean weight வந்து whole family க்கு கொடுத்திருக்காங்க. Question என்ன கொடுத்துட்டாங்க? mean weight கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்திருக்காங்க? 60 kg னு கொடுத்திருக்காங்க. கரெக்ட்டா? So அதுக்கு அப்புறம் வந்து 3 members oda weight um kuduthukanga motta 4 members ana 3 members oda weight vandu kuduthirukanga question la
என்னலாம் வெயிட் பாத்தீங்கன்னா 56 கிலோகிராம், 68 கிலோகிராம், 72 கிலோகிராம் இவ்வளவு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்க வந்து ஃபோர்த் மெம்பரோட வெயிட் நீங்க கண்டுபிடிக்கணும். டு ஃபைண்ட் வந்து ஃபோர்த் மெம்பர்ஸ் வெயிட் இல்ல வெயிட் ஆஃப் ஃபோர்த் மெம்பர் அப்படி கூட எழுதிக்கோ. ஓகேவா? சோ நம்ம சேம் என்ன இங்க தனித்தனியா வேல்யூ 1 2 3 தனித்தனியா வேல்யூ கொடுத்துருக்காங்க. சோ நமக்கு இந்த க்வெஸ்சனும் வந்து இதுவும் வந்து நமக்கு ரா டேட்டா தான். What is the formula for mean? Raw data ku so mean is equal to summation x by n. ana mean value namak kuduttaanga 6 nu total n oda value vandhadu 4 na 3 plus 1 vandu 4. okay va? So 4 summation x indradhu x. so summation x indradhu namak moonu values dhaan theriyum correct ah? so adukku munna indha step la vandu let m be the weight of fourth number. okay, fourth member. okay, எழுதிட்டு இது மூணுத்தையும் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுங்க. that is 56 plus 68 plus 72 plus the fourth member value நமக்கு தெரியாது கரெக்டா? yeah. இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அறிவு கலைஞர்கள் அறிவு புத்திசாலித்தனம் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, இதை இப்படி இப்படி கேன்சல் பண்ணுவாங்க. அப்படி கேன்சல் பண்ணக்கூடாது. ஸோ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நியூமரேட்டர்ஸ் அதாவது ஆட் 56 plus 68 plus 72 என்னது 140 plus 56 வந்து 196 plus m divided by 4. இதையுமே இப்படி இப்படி கேன்சல் பண்ணக்கூடாது. இங்கே சப்போஸ் மல்டிப்ளிகேஷனில் தான் நீங்கள் கேன்சல் பண்ணலாம், இங்கே மல்டிப்ளிகேஷனில் இல்லை ஸோ கேன்சல் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி என்ன பண்ணலாம், இதை நம்ம க்ராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ 60 × 4 is equal to 196 plus m. 60 × 4 is 2 196 240 minus 196 equal to m. so m oda value enna pathina 240 minus 196 enna value varum 240 minus 196 44. so the weight of fourth man is 44 kilogram. எழுதுனா உங்க ஸ்கூல்ல மார்க் குறைக்கலாம், கண்டிப்பா குறைப்பாங்க. சோ கிலோகிராம்ன்றத நீங்க எழுதிக்கோங்க. இதுதான் செகண்ட் க்வெஸ்சன். சோ தேர்ட் க்வெஸ்சன் வந்து அதுவுமே சேம் தான். ஓகேவா? புரிஞ்சுதா? ஃபோர்த் க்வெஸ்சனுமே சேம் மாடல் தான் பண்ண போறோம். ஃபோர்த்து கொஷின் நம்ம டூ மாடல்ஸில் பண்ணலாம். ஒன் வந்து இந்த மாடலில் பண்ணலாம், இன்னொரு மாடல் வந்து குரூப்டு அன்குரூப்டு டேட்டாவாகவும் நீங்கள் பண்ணலாம் அந்த ப்ராப்ளமை. நான் வந்து அன்குரூப் டேட்டா மாடலே பண்ணுறேன், ஏன்னா இந்த மாதிரி மாடல் சம்ஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அன்குரூப் டேட்டாவில் தான் பண்ணணும். ஸோ என்ன பண்ணுற போனால் நம்ம வந்து தேர்ட் கொஷின் வந்து ரெண்டு மாடலில் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மாடல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறேன் நான், அன்குரூப்டு மாடலே பண்ண போகிறேன். அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தேர்ட் செம் வந்து இந்த கிளாஸ் டெஸ்ட் இன் மேத்தமேட்டிக்ஸ் 10 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கோர்ட் 75 மார்க்ஸ். அதாவது இதில் வந்து ஃப்ரீக்வன்சி மார்க்ஸ். ஓகேவா? தேர்ட் க்வெஸ்சன் எப்படி எழுத போகிறோம்னா, இது மார்க்ஸ் காலம், இது ஃப்ரீக்வன்சி கால். ஓகேவா? ஸோ என்ன ஆக போகுதுன்னா, ஃபார்முலா இதுக்கு வந்து ஈஸி தான். இந்த ஃபார்முலாவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான். சமேஷன் எஃபெக்ட்ஸ் டிவைடட் பை சமேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இதை எழுதிக்கலாம். ஃப்ரீக்வன்சி எப்படி நம்ம வந்து டேப்லெட் காலமுக்கு மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, 10 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கோர்ட் 75 மார்க்ஸ். ஸோ 75 மார்க்ஸ் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? 10 ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டா? ஸோ டென் 12 ஸ்டூடெண்ட்ஸ் 60 மார்க்ஸ்.
So next one, 40 marks one, 8 students. 30 marks one, 3 students. கொடுத்த क्वेश्चनை இப்படி நாம எழுதியாச்சு. இப்போ இத வந்து ரெண்டு மெத்தட்ல சால்வ் பண்ணலாம்னு நான் சொன்னேன். நார்மல் மெத்தட் அதாவது நார்மல் ட்ரா டேட்டா மெத்தட்ல நீங்க பண்ணீங்கனா mean is equal to summation x by m. கரெக்டா இல்லையா? nன்றது நம்பர் ஆஃப் டம்ஸ் இங்க நம்பர் வந்து ஓகே. இந்த summation x mean ல நீங்க பண்ணும்போது summation x என்ன அர்த்தம்னா இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி எழுதுற ஆன்சர் தான் summation x. அதாவது ஃபர்ஸ்ட் டம் எப்படி எழுதுனா 75 into 10 ன்னு எழுதுவோம். செகண்ட் டம் 60 into 12 ன்னு எழுதுவோம். தேர்ட் டம் 40 into 8 ன்னு எழுதுவோம். फोर्थ टर्म है 30 इनटू 3 எழுதணும் டிவைடட் பை 4 இது வந்து ஃபர்ஸ்ட் மாடல்ல எழுதணும் ஓகேவா ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு வேல்யூஸ் குடுறாங்கமா 10 ஸ்டூடண்ட்ஸ் 70 மார்க்ஸ் ஓகேவா 10 ஸ்டூடண்ட்ஸ் 70 மார்க்ஸ் 12 ஸ்டூடண்ட்ஸ் 60 மார்க்ஸ் சோ அதை மல்டிப்ளை பண்ணி தான் நீங்க எழுதணும் ஓகேவா அது மல்டிப்ளை பண்ணீங்க 750 பிளஸ் 750 பிளஸ் 720 பிளஸ 4 5 4 5 4 8 40 4 32 32 so 320 plus 90 divided by 4 இதை நீங்க வந்து ஆட் பண்ணி டிவைட் பண்ணீங்கன்னா உங்களோட வேல்யூ வந்து டோட்டல் வேல்யூ வந்து ஓகே இது வந்து நமக்கு 4 வராது இங்க வந்து நமக்கு வந்து 4 வந்து நம்பர் ஆஃப் வேல்யூஸ் இங்க நமக்கு frequency ல கொடுத்திருக்காங்க சோ இதெல்லாம் ஆட் பண்ணி வர நம்பர்ஸ் தான் 10 12 8 and 3 10 plus 12 வந்து 22 22 plus 8 வந்து 30 30 plus 3 வந்து 33 ஏ நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் நமக்கு வேணும் டோட்டல் மார்க்ஸ் நீ கால்குலேட் பண்ணா நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் டிவைட் பண்ணனும் கரெக்ட்டா சோ இது நான்கு ஆட் பண்ணா 1880 divided by 33 இத நீங்க டிவைட் பண்ணினா உங்களோட ஆன்சர் என்ன வரும்னா 56.97 varum which is approximately equal to 57 so over student me 57 mean vandu mean mark vandu 57 abingiradhu vandu nam cancel solve pannirukom idhuve nam vandu ungrouped data formula la use pananumna marks indru nam x nu eduthukrom idha f nu eduthukrom idha or table column one extra add pannite xf मल्टिप्ले पड़ी एल 750 720 320 90 ओकेवा अब मेतडमा इतना सेकंड मेतड ओकेवा सो पड़ो समेशन एफोड वैल्यू कैपिटी 33 इोड समेशन कैपिटी समेशन एफएक्स वैल्यू 1880 இப்போ நமக்கு இந்த மாதிரி டேட்டாஸ் கொடுத்தாங்கனா அன்グரூப் டேட்டாஸ் கொடுத்தாங்கனா ஒரு மீன் ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கனா சமேஷன் fx டிவைடட் பை சமேஷன் f ஓகேவா இதுதான் உங்களோட ஃபார்முலா சோ 1880 டிவைடட் பை 33 வந்து இதுவும் சேம் தான் 56.96 வருது which is approximately equal to 57 marks ஓகேவா புரிஞ்சா இது வந்து 3rd செம இந்த மாடலையும் நீங்க பண்ணலாம் சோ அதுக்கு அடுத்து வந்து 4th செம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறது பாத்தீங்கனா 4th செம் உங்களுக்கு டேப்ல காலமாவே கொடுத்துட்டாங்க ஓகேவா 4th செம் உங்களுக்கு டேப்ல காலமாவே கொடுத்துட்டாங்க சோ உங்களுக்கு ஈஸியா இருக்கும் டேப்ல காலம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது பார்க்கலாம் டேப்ல காலம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா இது வந்து ஈஸி மெத்தட் தான் நீங்க கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான மெத்தடே கிடையாது ஈஸியான மெத்தட் தான் சோ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து நமக்கு அன்グரூப் டேட்டான்னு தெரிஞ்சிருச்சு சோ என்ன பண்ண போறோம் ஃபர்ஸ்ட் காலம் வந்து ஃபர்ஸ்ட்ல எடுக்க போறோம் ஓகேவா சோ வந்து மவுஸ் மார்க்கிங் ஓகேவா தட் இஸ் வந்து 1 That is x value one, 1, 2, 3, 4, 5, and 6.
So frequency 145, 148, 142, 141, 139 and 140. அவங்க என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா ஆவரேஜா எத்தனை இருக்கு அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் நம்ம பண்ண போறோம். இது வந்து நமக்கு இந்த எக்ஸோட வேல்யூ 1, 2, 3, 4, 5 இருக்கிறதுனால நம்ம நெக்ஸ்ட் டைம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூஸ் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். அதாவது 10, 5, 10, 15, 20 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட இந்த செகண்ட் ஒரு மெதிஸ்ட் கொடுத்தா சமேஷன் எஃப்எக்ஸ் பை சமேஷன் எஃப் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இங்கே 1, 2, 3 இருக்குன்னா ஜஸ்ட் 5 நம்பர்ஸ் தான் இருக்குது, சாரி 6 நம்பர்ஸ் தான் இருக்குது. ஸோ வி கேன் யூஸ் த மீன் ஃபார்முலா டேரக்ட், தட் இஸ் டேரக்ட் மீன் மெத்தட் ஃபார்முலாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா இங்கே நமக்கு 1, 2, 3, 4, 5 தான் இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து இந்த ஃபார்முலாவே யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? டோட்டல் நம்பர் ஆஃப் வேல்யூ 6 தான். ஸோ என்ன பண்ணுவது, ஆட் பண்ண உங்களோட வேல்யூஸ் என்ன வருதுன்னா 855/6. ஸோ நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா உங்களோட ஆன்சர் வந்து 142.5. ஓகேவா? உங்களோட வேல்யூஸ் வந்து வால்யூம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மில்லி மீட்டர் கியூப்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டா? ஸோ அதை லாஸ்ட்ல அதை நீங்க எழுதணும், அப்பதான் உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் இங்கே டேப்ல கொலம் பாக்ஸ் பண்ணணும்ப்பா, அப்பதான் உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து 5th ப்ராப்ளம் பண்ண போறோம். ஓகே, 5th ப்ராப்ளம் வந்து அவ்வளோ கஷ்டமே கிடையாது. 5th ப்ராப்ளம் இதே மாதிரி தான் சம் கொடுத்துருப்பாங்க. ஸோ மார்க்ஸ் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவங்க என்ன க்வெஸ்சன் கொடுத்துருக்காங்கன்னா, இஃப் தி மீன் ஆஃப் தி ஃபாலோயிங் டேட்டா இஸ் 20.2, தென் ஃபைண்ட் தி வேல்யூ ஆஃப் பி. ஓகேவா? ஸோ என்ன பண்ண போறாங்கன்னா, நம்ம மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. மார்க்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 10, 15, 20, 25, 30 கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு வேல்யூ மட்டும் நம்ம கொடுக்காம வச்சிருக்காங்க. ஓகேவா? நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, 6, 8, P, 10, 6. இப்போ நம்ம எக்ஸ் எஃப், இது எஃப்னு எடுத்துக்கணும், இது எக்ஸ். ஓகேவா? ஸோ 10 6 60, 15 8 120, 20 × P வந்து 20 P அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ 25 × 10 வந்து 250, 30 × 60 வந்து 180. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. 180 இதை நீங்கள் கூட ஆட் பண்ணக்கூடாது, தனியாக ப்ளஸ் 20 அப்படியே எழுதணும். ஏன்னா அது உள்ள கூட ஒரு வேரியபிள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் அப்படியே தான் எழுதணும். 60 + 120 = 180. 180 + 180 வந்து 360. 360 + 250 வந்து 460, 560. ஆன்சர் வந்து 610. ஓகேவா? ஸோ உங்களோட வேல்யூ வந்து 610 + 20 P, இதுதான் வந்து சமேஷன் எஃப்எக்ஸோட வேல்யூ. இந்த சமேஷன் எஃப்ஐ நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ 6 + 8 வந்து 14, 14 + 24 = 30. ஸோ 30 + P இங்கே நமக்கு எதுவுமே இல்லை. ஸோ ப்ளஸ் தான் எடுக்கணும். நான் பிடிச்சது ஆட் தான் பண்ணுறோம், இதையும் ஆட் தான் பண்ணுறோம். ஸோ அந்த ப்ளஸ் தான் நீங்கள் மறக்கக்கூடாது. ஸோ நம்மளோட மீன் வேல்யூ என்ன கொஸ்டினை கொடுத்துருக்காங்க நமக்கு, நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சது வந்து சமேஷன் எஃப்எக்ஸ் டிவைடட் பை சமேஷன் எஃப். மீன் வேல்யூ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, 20.2 = 610 + 20 P / 30 + P. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறது, க்ராஸ் மல்டி பண்ணிக்கோங்க. ஓகேவா? 20.2 × 30 + P = 610 + 210 20 P. அது எப்படி எழுதலாம், 20 × 30 வந்து 20.2 × 30 + 20.2 × P. ஓகேவா? = 610 + 20 P. ஸோ என்ன பண்ண போனால், 20 P வேல்யூஸ் எல்லாமே ஒன்றா எடுத்துகிட்டு வர போகிறோம், கான்ஸ்டன்ஸ்லாம் ஒரு பக்கம் எடுத்து போகிறோம். ஓகேவா? ஸோ என்ன ஆகுனா,
இதுல இதோட வேல்யூ என்ன வரும்னா 6 606 வரும் இதோட வேல்யூ 606 ஓகேவா இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா இது இந்த பக்கம் 20.2p -20p is equal to 610 minus இது வந்து 606 ல இது இந்த பக்கம் போயிடும் இப்போ 20.2 -20 வந்து 0.2p is equal to 610 minus 606 வந்து 4 தான் வரும் கரெக்ட்டா சோ நான் ஒரு கால்குலேஷன் மேல போறேன் சோ 0.2p is equal to 4 p is equal to 4/0.2 சோ 0.2 எடுங்க எப்படி எழுதலாம் 2/10 னு எழுதலாம் கரெக்ட்டா சோ 4 இந்த டினாமினேட்டர் ஆஃப் டினாமினேட்டர் வந்து நீங்க நியூமரேட்டர் கொண்டு போலாம் சோ 4 2s ஆர் ஆன்சர் வந்து 20 p ஓட வேல்யூ வந்து உங்களுக்கு 20 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிருக்கு இதுதான் உங்களோட ஆன்சர் உங்களோட வேல்யூ நம்ம நீங்க p ஓட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும் சோ p ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு இப்டி தான் நீங்க கரெக்ட் பண்ணணும் இப்ப 6th ப்ராப்ளம் வந்து அவங்க டைரக்ட் மெத்தட் யூஸ் பண்ண சொல்லிருக்காங்க ஓகேவா 6th ப்ராப்ளம்க்கு நீங்க டைரக்ட் மெத்தட் யூஸ் பண்ணணும் டைரக்ட் மெத்தட் தான் இந்த மெத்தட் தான் டைரக்ட் மெத்தட்னு சொல்வாங்க ஓகேவா இந்த மெத்தட் நீங்க யூஸ் பண்ணி இந்த ப்ராப்ளமை நீங்க சால்வ் பண்ணுங்க அப்படிங்கறத சொல்லிருக்காங்க சோ இத நீங்க எப்படி இந்த மெத்தட்ல நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் கண்டினியூ பண்றேன் இந்த சம் செய்ய அப்படியே கண்டினியூ பண்றேன் சோ நீ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணனும்னா சிக்ஸ்த் ப்ராப்ளம்க்கு டைரக்ட் மெத்தட் அவங்க கொடுத்துருக்கறதால அப்படி பண்ணனும் இல்லனா நாம வந்து அஷூம்ட் மீன் மெத்தட் இல்ல குரூப் மெத்தட் டேட்டா ஃபார்முலா தான் நீங்க யூஸ் பண்ணுவீங்க இங்க டைரக்ட் மெத்தட் அவங்க கொடுத்துருக்காங்க சோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா weight கொடுத்துருக்காங்க name of the student number of student ஓகேவா number of students கொடுத்துருக்காங்க weight வந்து 15 ல இருந்து 25 ல இருந்து 35 ல இருந்து 45 ல இருந்து 55 ல இருந்து 65 ல இருந்து 75 என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 4 11 19 14 0 2 இவ்வளவு நமக்கு கொடுத்துருக்காங்க ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா இது நமக்கு எக்ஸ் இது எஃப் ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நமக்கு இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து குரூப் டேட்டா பண்ண முடியாது சாரி அன்குரூப் டேட்டா நம்ம பண்ண முடியாது கரெக்டாக நமக்கு என்ன சமேஷன் எஃபெக்ட்ஸ் தான் நமக்கு இருக்குது கரெக்டாக ஸோ சமேஷன் எஃபெக்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் நம்ம பண்ண முடியாது ஸோ என்ன பண்ண போடணும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு மிட் எக்ஸ் மிட் பாயிண்ட் ஆஃப் எக்ஸ் அப்படின்னா நம்ம எடுக்க போகிறோம் ஓகேவா இந்த இந்த 15 25 மிட் வேல்யூ வந்து கண்டுபிடிக்க போகிறோம் அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 15 + 25 / 2 ஓகேவா ஸோ 15 + 20 இஸ் 25 இஸ் 40/2 இஸ் ஈக்குவல் டு 20 மிட் எக்ஸ் வேல்யூ 20 அதே மாதிரி 25 + 35/2 60/2 விச் இஸ் ஈக்குவல் டு 30 ஓகேவா அதே மாதிரி இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 80/2 வந்து 40 இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 100/2 வந்து 50 அதே மாதிரி பண்ணிங்கன்னா 60/70 ஓகேவா இதுக்கு அடுத்தது இப்போ நமக்கு இதை தான் எக்ஸ் வேல்யூவா கன்சிடர் பண்ணணும் இதை இல்லை இதை மிட் எக்ஸ் இது எதுக்காக நான் யூஸ் பண்ற மிட் எக்ஸ் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபார் யூசிங் டைரக்ட் மெத்தட் கொஸ்டின் யூசிங் டைரக்ட் மெத்தட் அப்படின்னு கொடுத்துருக்கறதுனால நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன் சரியா இப் சப்போஸ் தேர் நாட் கிவன் டைரக்ட் மெத்தட்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை நீங்கள் டைரெக்டாக நம்ம வந்து அன்குரூப்டு டேட்டா மெத்தட் நான் நெக்ஸ்ட் ஒன் வச்சுருந்தேன்ல அந்த மெத்தடில் போட்டுக்கோம் ஸோ நமக்கு இப்போ எஃபெக்ட்ஸ் கண்டுபிடிக்கணும் 4 × 20 இஸ் 80 11 × 30 இஸ் 330 19 × 40 இஸ் 760 14 × 50 இஸ் 700 0 × 60 இஸ் 0 2 × 70 இஸ் 140 ஸோ சமேஷன் இதோட சமேஷன் வேல்யூ வந்து 2010 சமேஷன் எஃபோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 15 25 25 + 9 வந்து 34 44 48 50 கரெக்ட் ஸோ இது 50 இப்போ நமக்கு மீன் வேல் டைரக்ட் மெத்தட் மீன் வேல்யூ ஃபார்முலா என்னன்னா மீன் இஸ் ஈக்குவல் டு சமேஷன் எஃப் எக்ஸ் டிவைடட் பை சமேஷன் எஃப்
So therefore 2010 divided by 50, 0 get cancels. 201 divided by 5 வந்து மோட வேல்யூ வந்து 40.2. So therefore வந்து உங்களோட வேல்யூ வந்து क्वेश्चन என்ன கொடுத்திருக்காங்க நார்மல் एवरेज weight of the class students வந்து 40.2. ஓகே வர கடைசி நீங்க எழுதணும் एवरेज weight of the class students is equal to 40.2 kg அப்படிங்கறத தெளிவா எழுதணும். இப்ப நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா 7th problem இதுல வந்து 7th problem வந்து assumed mean method படி நீங்க யூஸ் பண்ண சொல்லிருக்காங்க ஓகேவா assumed mean method வந்து நம்ம group டேட்டாக்கு தான் மேக்ஸिमम யூஸ் பண்ணுவாங்க நம்மளே ஒரு மீன் வந்து அஸ்யூம் பண்ணிக்கிட்டு அந்த மீன் கிட்ட தான் உங்களுக்கு வேல்யூ வரும் அப்படிங்கறத நாம சொல்றது தான் assumed mean method சோ என்ன क्वेश्चन கொடுத்திருக்காங்கன்னா calculate the mean of the following distribution using assumed mean method கொடுத்திருக்காங்க சோ இங்க நமக்கு வந்து 7th problem தான் சோ क्लास इंटरवल कुर्तर कांगा क्लास इंटरवल वंदे 0 to 10 10 to 20 20 to 30 30 to 40 40 to 50 ओके माम सो फ्रीक्वेंसी कुर्तर कांगा फाइव सेवन फिफ्टीन 28 8 सो फर्स्ट स्टेप नम्बर लास्ट टाइम पाना मरिया मिडेक्स पनो इंडेक्स नेवर्स ले कुरते हैं 0 प्लस 10 डिवाइड बाय 2 वंदे मिडेक्स है ना दे 5 10 प्लस 20 मिडेक्स वंदे 15 ये 50 25 अरे हमारे ऐड पनी पोटना 35 ये 45 वरो सो देन अस्सुम्ड मीन मेथड इधर हम अस्सुम्ड मीन मेथड ना इधर हम टोटल 5 वैल्यूज இருக்கு ல சோ நம்ம என்ன பண்ண போறோனா மீ 5 வேல்யூஸ்னா மிடில் வேல்யூ தான் உங்களோட அஸ்யூம்ட் மீன் நீங்க அஸ்யூம் பண்ற மீன் மிடில் இருக்க வேல்யூ So formula है ना d और formula है ना पता है ना d is equal to x minus a okay वाह இது வந்து அஸ்யூம்ட் மீன் மெத்தட் படி நீங்க பண்ணனும் அப்படிங்கறது கொடுத்திருக்காங்க மொத்தமா வந்து நமக்கு வந்து மூணு மெத்தட்ல பண்ணலாம் இதே மாடல் சம்ஸ் வந்து மூணு மெத்தட்ல பண்ணலாம் ஒன்னு வந்து டைரக்ட் மெத்தட் இன்னொன்னு வந்து அஸ்யூம்ட் மீன் மெத்தட் இன்னொன்னு ஸ்டாண்டர்ட் ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் இப்படி மூணு மெத்தட் இருக்கு மொத்தம் நமக்கு சோ இது வந்து நமக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்டெப் இது வந்து அஸ்யூம்ட் a கொடுத்திருக்காங்க அஸ்யூம்ட் மீன் மெத்தட் ஓகேவா சோ என்ன பண்ண போறோம்னா d is equal to x minus a னி கண்டுபிடிக்க போறோம் சோ x ோட வேல்யூன்றது இதுதான் நான் x இத எடுக்க போறது இப்போ இத எடுக்க போறோம் ஓகேவா 5 minus 25 5 minus 25 ோட வேல்யூ என்னது 5 minus 25 ோட வேல்யூ வந்து minus 20 கரெக்ட்டா 15 minus 25 வந்து minus 10 25 minus 25 0 35 minus 25 is 10 45 minus 25 is 20 சோ நாம வந்து இப்போ வந்து fd கண்டுபிடிக்கணும் ஃபார்முலா வந்து fd ஓகேவா நமக்கு வந்து ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அஸ்யூம்ட் மீன் எடுத்துக்கோல a plus summation fd divided by summation f இது வந்து அஸ்யூம்ட் மீன் மெத்தடா இருந்தால் ஓகேவா சோ என்ன ஆகுதுன்னா f into d னா இந்த f இந்த d மதிப்பணும் சோ 5 into minus 20 வந்து minus 100 7 into minus 10 is minus 70 15 into 0 is 0 28 into 10 is 280 8 into 20 is 160 இத எல்லastype ஆட் பண்ணீங்க உங்களோட வேல்யூ என்ன வரும்னா 270 வரும் அதாவது சமேஷன் fd ஓட வேல்யூ வந்து 270 இதோட சமேஷன் பாத்தீங்கன்னா 63 சோ அஸ்யூம்ட் மீன் நம்ம a என்ன எடுத்துக்கோம் 25 எடுத்துக்கோம் அந்த 25 பிளஸ் சமேஷன் fd ஓட வேல்யூ 270 டிவைடட் பை 63 கரெக்ட்டா சோ இந்த 25 அப்படியே வெச்சுக்கோங்க பிளஸ் இத டிவைட் பண்ணிக்கோங்க டிவைட் பண்ணி வர வேல்யூ வந்து 4.29 So, इधर ये ऐड पड़ी ना 29.29 is your answer. तो average mark वंदे, mean mark वंदे 29.29 इधर हम लोगों answer. इधर वंदे assumed mean method मा, ना बोलो अच्छी को ना assumed mean method ला class इधर वाल कोर्ट में ना assumed mean method ला निगा पाना हो ना, निगा center value वे a निगा दित को ना, अपुन ना हम d कर देते हैं because हम formula ला ना हम d इरुक्कु d ना ओन्नुमे कड़ियादु
x minus assumed mean method. Assumed mean. So 5 minus 20 is 5 minus 25 is minus 20. அதே மாதிரி நீங்க போட்டு சால்வ் பண்ணனும். இதுதான் வந்து உங்களோட assumed mean method. சரியா? புரிஞ்சிச்சா எல்லாருக்கும்? சோ நம்ம 8th ப்ராப்ளம் பார்க்கலாம். 8th ப்ராப்ளம் என்னன்னா நமக்கு வந்து क्वेश्चन வந்து இதே மாடல் क्वेश्चनா கொடுத்திருக்காங்க. அதனால நீங்க ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் யூஸ் பண்ணல சொல்லிருக்காங்க. ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட்னா ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்முலா தான் சேம் ஃபார்முலா தான் கொஞ்சம் இன்டூ சின்றது வரும் அது எங்க இன்டூ சின் பண்ணனும் எங்க டிவைட் சி பண்ணனும் அப்படிங்கறத பார்க்கலாம் நாம சரியா சோ இதே மெத்தட் தான் என்ன क्वेश्चन கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஏஜ் வந்து சோ இதுல வந்து இன்னொரு காலம் வரும் ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா சோ क्वेश्चन என்ன கொடுத்திருக்காங்க கிளாஸ் இன்டர்வல் கொடுத்திருக்காங்கன்னா சிஐ ன்னு எழுதிக்கிறேன் சரியா x mid x இது எதுக்காக பண்றேன் அப்படிங்கறது x ஏன் கிளாஸ் இன்டர்வல் தே x தானே இது எது நீங்க தனியா x எழுதுவீங்க அப்படிங்கறது கேக்குறீங்க புரியுது சொல்றேன் ஓகேவா நம்பர் ஆஃப் पर्संस நம்ம f னு எடுத்துறோம் நெக்ஸ்ட் நம்ம d கண்டுபிடிப்போம் நெக்ஸ்ட் fd கண்டுபிடிப்போம் சரியா இங்க d என்ன ஃபார்முலா அப்படி பாத்தீங்க ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட்ல d ஓட ஃபார்முலா வந்து x minus a / c ஓகேவா ஓகேவா புரிஞ்சுச்சா சோ இப்போ நாம என்ன பண்ணப் போறோம்னா क्वेश्चन எழுதப் போறோம் 15 - 19 20 - 24 20 - 25 29 30 - 34 35 - 39 40 - 44 இதுதான் நாம வந்து கண்டுபிடிக்க போறோம் சோ நமக்கு வந்து இப்போ என்னன்னா நமக்கு வந்து நார்மலாவே நம்ம அஸ்யூம்ட் மீன் மெத்தட எந்த மெத்தட் யூஸ் பண்ணனாலுமே நமக்கு இந்த நம்பரும் சேமா இருக்கும் இங்க நமக்கு இந்த நம்பரும் சேம் கிடையாது சோ ரெண்டுமே சேம் ஆக்கிட்டு தான் நீங்க மிட் வேல்யூ எடுக்க முடியும் அதனால தான் நாம என்ன பண்ண போறோம் டிஃபரன்ஸ் 20 - 19 வந்து டிஃபரன்ஸ் 1 சோ என்ன பண்ணப் போறோம் இந்த லோவர் டிஜிட்டோட 0.5-ய சப்ட்ராக்ட் பண்ணிட்டு அப்பர் டிஜிட்டோட 0.5-ய ஆட் பண்ணப் போறோம் அதனால நமக்கு டிஃபரன்ஸ் வந்து 1 தானே சோ அதனால 0.5 0.5 ஆ பிரிச்சு லோவர் டிஜிட்டோட 0.5 சப்ட்ராக்ட் பண்ணிட்டு அப்பர் டிஜிட்டோட 0.5 ஆட் பண்ணப் போறோம் இதுதான் லோவர் டிஜிட் இதுதான் அப்பர் டிஜிட் சரியா சோ 15 - 0.5 வந்து 14.5 மற்றும் 19.5 இதோட நமக்கு 0.5 ஆட் பண்ணனும் இதோட 0.5 நமக்கு சப்ட்ராக்ட் பண்ணனும் இங்க 20 ஓட 0.5 சப்ட்ராக்ட் பண்ணா 19.5 டு 24.5 அதே மாதிரி இங்க இருந்து 0.5 சப்ட்ராக்ட் பண்ணா 24 இங்க 0.5 ஆட் பண்ணா 29.5 அதே மாதிரி தான் நாம எல்லாரும் பண்ணப் போறோம் சேம் ப்ரோசிஜர் till the end புரிஞ்சுச்சா இப்போ நம்ம பாருங்க இந்த நம்பர் சேம் ஆ இருக்கு கரெக்ட்டா டயகனல் வைஸ் தே ஆர் சேம் சோ இதோட மிட் பாயிண்ட் வேல்யூவை நீங்க எழுதணும் மிட் பாயிண்ட் எப்படி கண்டுபிடிச்சு கொடுத்தேன் இது ரெண்டு தீமே ஆட் பண்ணி 2 ஆல் டிவைட் பண்ணா நமக்கு மிட் பாயிண்ட் வேல்யூ கிடைச்சிரும் சோ இதோட மிட் பாயிண்ட் வந்து 19.5 + 14.5 நம்ம மிட் பாயிண்ட் வந்து 34/2 வரும் which is 17 சோ நீங்க டேப்லெட் காலம் போட்டு எழுதுங்கமா தயவு செஞ்சு டேப்லெட் காலம் போட்டு எழுதுங்க இல்லன்னா கரெக்ஷன் மாதிரி டீச்சர்ஸ்க்கும் ப்ராப்ளம் ஆகும் உங்களுக்கும் மார்க்ஸ் ஒழுங்கா வராது சோ இது ரெண்டையும் ஆட் பண்ணி 2 ஆல் டிவைட் பண்ணா 22 நெக்ஸ்ட் 27 இதோட ஆட் பண்ணா நெக்ஸ்ட் இதோட ரெண்டையும் ஆட் பண்ணா உங்களுக்கு 32 வரும் நெக்ஸ்ட் 37 நெக்ஸ்ட் 42 சோ क्वेश्चन என்ன frequency கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது பாத்தீங்கன்னா 4 20 38 24 10 9 சோ d ன்றது என்ன சொன்னானே இது ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட்ல தான் d வந்து x minus a by c ஓகேவா இங்க வந்து c ன்றது வந்து இன்டர்வல் ஓகேவா கிளாஸ் இன்டர்வல் இங்க என்ன இருக்கு கிளாஸ் இன்டர்வல் எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா 19.5 minus upper limit minus lower limit ஓகேவா சோ 0 1 sorry 0 9 minus 4 வந்து 5 சோ 1 minus 1 0 சோ 5 தான் வந்து உங்களோட c வேல்யூ சோ அஸ்யூம்ட் மீன் மெத்தட் ஏ எப்படி எடுக்க சொல்லி கொடுத்திருக்கேன் மிட் எக்ஸ் frequency இல்லமா மிட் எக்ஸ்ல நீங்க வந்து செகண்ட் டம் இல்ல थर्ड டம் எடுத்துக்கோங்க சோ நம்ம சாரி थर्ड இங்க வந்து மொத்தத்துல 1 2 3 4 5 6 இருக்கு ஈவன் நம்பர் ஆஃப் இருக்கு சோ நான் என்ன பண்ணப் போறேன் நான்
fourth term எடுத்துக்க போறேன் சரியா so fourth term எடுத்துட்டனா எப்படி பண்ணனும் 17 இந்த f வந்து கன்சிடர் எடுக்க கூடாது d எடுக்கிறதுக்கு நீங்க எப்பவுமே மிட் எக்ஸ் தான் எடுக்கணும் சரியா 17 minus நம்ம அஸ்யூம் டு மீன் என்ன எடுத்துக்கோ 32 எடுத்துக்கறதா 17 minus 32 divided by c ஓட வேல்யூ 5 கரெக்ட்டா so 17 minus 32 வந்து உங்களுக்கு 15 minus 15 வரும் minus 15 by 3 வந்து 5 வந்து minus 3 அதே மாதிரி 22 minus 32 by 5 பண்ணினா minus 2 வரும் 27 minus 32 எடுத்தீங்கன்னா minus 7 வரும் 32 minus 32 நம்ம டைரக்டாவே 0 வந்துரும் 37 minus 32 by 5 வந்து 1 42 minus 32 by 5 வந்து 2 இதுதான் d value இப்போ நம்ம இது ரெண்டு மல்டிப்ளை பண்ணுவோம் 4 3 is minus 12 so minus 40 minus 38 0 10 18 இப்போ நம்ம இதோட இதோட சமேஷன் வேணும் இதோட சமேஷன் நமக்கு வேணும் ஃபார்முலாக்கு ஓகேவா ஃபார்முலால ஒண்ணுமே இல்லமா இங்க இன்டு c இங்க டிவைட் c பண்றோம் அதே மாதிரி இங்க இன்டு c பண்றோம் இவ்வளவுதான் ஃபார்முலா உங்களுக்கு சோ பண்ணீங்கனா இது வந்து சமேஷன் fd இந்த சமேஷன் f ஓட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கனா 105 வரும் நீங்க ஆட் பண்ணி செக் பண்ணி பாத்துக்கோங்கமா சோ இது நீங்க பண்ணீங்கனா மைனஸ் எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணனும் பிளஸ் எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணனும் அப்புறம் ஹையர் நம்பர் சைன் போடும் சோ இங்க பண்ணீங்க -62 வருமா சோ a ஓட வேல்யூ என்ன எடுத்துக்கோம் 32 எடுத்துக்கோம் கரெக்ட்டா 32 பிளஸ் சமேஷன் fd வந்து 62 பை 105 into c கரெக்ட்டா c வந்து நமக்கு இங்க வந்து 5 மா சோ 32 கேன்சல் பண்ணினா 21 சோ நீங்க இத டிவைட் பண்ணினா உங்க வேல்யூ வந்து -2.952 வருமா சோ இத வந்து மைனஸ் பண்ணீங்கனா உங்க வேல்யூ வந்து 32 பிளஸ் இன்டு மைனஸ் வந்து மைனஸ் சோ 2.952 சோ இத வந்து நம்ம சப்ட்ராக்ட் பண்ணனும் உங்க வேல்யூ வந்து 29.05 இதுதான் உங்க வேல்யூ சோ இவ்வளவுதான் உங்க ஆன்சர்மா இதுதான் உங்களுக்கு இதோட நமக்கு வந்து எக்சர்சைஸ் 3.1 முடியுது ஃபார் 9th ஸ்டாண்டர்ட்க்கு வந்து எக்சர்சைஸ் சம்ஸ் மட்டும் தான் நான் போட்டுருக்கேன் சோ வந்து நீங்க வந்து உங்க சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறேன் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ் நான் போட்டுட்டே இருக்கேன் டு சப்போர்ட் மீ அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு புரியாத டாபிக் இது வந்து புரியாத இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க புரிஞ்சிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க தென் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ஸ் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் போடுறேன் நெக்ஸ்ட் 2 எக்ஸசைஸ் நான் வந்து கண்டினியூஸா நான் போடுறேன் டைம் இருக்கும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன் ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னு நினச்சிங்க ஏதாவது வேறு ஏதாவது ஒரு டாபிக் உங்களுக்கு புரியல நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் நான் இதை வந்து நான் உங்களுக்கு போடுறேன் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன் மேக்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நான் தொடர்ந்து போடுறேன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்